ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லாரையும் பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து சாப்டர் 15 படிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இது அது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधार श्री वासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் பேரு புருஷோத்தம யோகா. அதை பத்தி நேத்திக்கு என்ன படிச்சோங்கிறத ஒரு ரீகேப் படிச்சுட்டு அப்புறம் இன்னைக்கு போகலாம். சரியா? நேத்திக்கு சாப்டர் 14ல என்ன படித்தோம்? அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சர்வ ரஜோதமோ எனப்படும் பௌதிக இயற்கையின் முக்குணங்களில் கட்டுப்பாட்டில் உள்ளனர். இந்த குணங்கள் யாவை? இவை நம் மீது எவ்வாறு செயல்படுகின்றன? இவற்றை கடப்பது எங்கனம்? மற்றும் தெய்வீக நிலை அடைந்தவரின் அறிகுறிகள் பகவான். இதெல்லாம் நேற்றுக்கு வந்து அதை பற்றி விளக்கினார். நமக்கு அது புரிஞ்சுது நேற்றுக்கு, இல்லையா? அதே நிமிஷம். நேற்றுக்கு அது நமக்கு தெரிஞ்சுது. இன்னைக்கு சாப்டர் 15 படிக்க போகிறோம். சாப்டர் 15ல வந்து ஒரு முன்னோட்டம் சொல்றேன். அது இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். கொஞ்சம் புரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் புரிஞ்சுடுச்சுனாக்க அதை விட ஈஸி வேற ஒன்றுமே இல்லை. ஓகே. பௌதீக உலகின் பிழைப்பிலிருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக உணர்வது தான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். இந்த கடைசியில் நமக்கு இந்த பகவத்கீதை படிச்சுட்டு இந்த கடைசியில் நமக்கு என்ன இறுதி குறிக்கோள்? பகவானை உணருது. பகவான்கிட்ட நம்ம சரண்டர் ஆகிட்டு எப்படி பகவானை உணர்றோம் அப்படிங்கிறது தான் இந்த மொத்த சாப்டர்லையுமே எல்லாத்தையும் முடியிருச்சு. குறிக்கோள் அதை வச்சு தான் பண்ணோம். இந்த கிருஷ்ணரின் உன்னத தன்மையை உணர்ந்தவன் அவரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இல்லையா? என்னால் பக்தனாக இருந்தால்தான் நான் ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஒரு பக்தனா இல்லைன்னா ஆத்மானா என்னன்னே புரியாது நமக்கு. நம்ம ஒரு பக்தனா இருந்தால் தான் அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரம் தலைகீழாக இருக்கிறது. மரத்தின் வேர்கள் வந்து மேல் நோக்கி இருக்கின்றன. அதை வந்து இந்த மரத்தை தெரிஞ்சின்றதும் வேதத்தை அறிஞ்சவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம் இலை கிளைகள் வந்து கீழே இருக்கும். ஆன்மீக உலகத்துல எல்லாம் சரியாக இருக்கும். ஓகே, நிழல் தான் இங்க இருக்கும். இதை புரிஞ்சுனாக்க நமக்கு இந்த சாப்டர் புரிஞ்சுதுன்னு அர்த்தம். ஆலமரம் தலைகீழாக இருக்கு. நம்ம அந்த நிழலை பார்த்துட்டு அதுதான் நினைச்சுன்னு எல்லாத்தையும் ஏமாந்துட்டு இருக்கோம். அது இதுக்காக ஆன்மீகம்ங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம்னாக்க இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் ஒன்று சின்னதாக ஒன்று சொல்கிறேன். அதை வச்சுன்னு புரிஞ்சுடலாம். நீங்கள் ஒரு பூசாரி ஒருத்தர் நடந்து போயிட்டே இருக்கார். அவர் அங்கே போகிறச்சே ஒரு ரோட்டில் வந்து ஒரு சாக்கடை கால்வா வருது. அதை பார்த்தோன்னே அந்த நாற்றம் தாங்க முடியல. அதனால அந்த பக்கம் போகிறவா எல்லாரும் மூக்க மூடிட்டு தான் போவாள். ஆனால் இந்த பூசாரி அந்த சாக்கடையில் ஒரு 10 பவுனும் 15 பவுனுக்கு ஒரு சங்கிலியை பார்த்துட்டார். அதை பார்த்த உடனே யாராவது இருக்காளா பக்கத்தில் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே கையை விடுறாரு. கையை விட்டு பார்த்தா அவர் கையில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கையை விட்ட உடனே அவரால் அந்த சங்கிலியை எடுக்க முடியல. கை கிடைக்கலையே அப்படின்னு மறுபடியும் முழு கையும் ஃபுல்லாக துளிவிட்டு விட்டு பார்த்தார், கிடைக்கல. முழு கையும் விட்டு பார்த்தார், அப்பவும் துழாவி பார்க்குறது, அப்படியும் கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணார்? உடனே சட்டையை காட்டி வச்சுக்கிட்டு சாக்கடையில் இறங்கி போய் தேடலான்னு சாக்கடைக்குள்ளே இறங்க போகிறார். அந்த பக்கம் அந்த சமயத்தில் ஒரு சாது ஒருத்தர் வர்றார். அந்த சாது என்ன பண்ணுறார்? என்ன சாமி என்ன பார்க்குறே அப்படின்னு கேட்குறாரு. அந்த சங்கிலி மரத்தின் மேலே இருக்கிறது. இங்கு உண்மையாக நீ தேடினாலும் கிடைக்காது, ஆன்மீக லோகத்தில் தான் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை இந்த லோகத்தில் பார்க்க முடியாது. அவன் சன்னியாசியா இருக்கட்டும், அவன் பூச்சாரியா இருக்கட்டும், யாரா இருந்தா என்ன, எதிர்பார்க்கறதுங்கிறது அது ரொம்ப இதுவா இந்த பௌதிக உலகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம், இல்லையா? அதனால எதிர்பார்ப்பதை இந்த உலகத்தில்
நம்ம மாற்றவே முடியாது. அதை மாற்றவே இந்த உலகத்தில் நம்மளால அதை மாற்றிக்கவே முடியாது. அதனால நம்ம ஆன்மீக உலகம்னா என்ன, பௌதீக உலகம்னா என்ன, எது இந்த இந்த ஆலமரத்தை நமக்கு புரிஞ்சாச்சுனாக்க நமக்கு எல்லாம் புரிஞ்ச மாதிரி அர்த்தம். ஓகேயா? இந்த 15ஆம் அத்தியாயத்தில் ஒரு சுவாரஸ்யமான அறிவூற்று விஷயம் என்னவென்றால், கிருஷ்ணர் பரவலான உச்சநிலையை உணரும் பாதையை பற்றி பேசுகிறார். அவர் முழுமையான உண்மை, ஒரு உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை, இந்த தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. சரியா? இந்த மரத்தை தெரிஞ்சாச்சுன்னு வச்சுக்கோ, அவளுக்கு வேதங்கள் தெரியும். பகவான் சொல்றார், இந்த மரம் பொருள் உலகத்துக்குடனான எங்கள் சிக்கல்களை குறிக்கிறது. மரத்தின் கிளைகள் மேல் நோக்கி கீழ் நோக்கி நீண்டு குணங்களால் வளர்க்கப்படுகின்றன. சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமஸ் குணம் அதெல்லாம் வளர்க்கப்படுகிறது. கிளைகள் புலன்களை குறிக்கும். இரண்டாம் நிலை வேர்கள் கீழ் நோக்கி விரிகின்றன. அவை மனிதர்களை குறிக்கின்றன. ஒரு போதும் முடிவில்லாத ஆசைகளையும் அந்த முடிவில்லாத முடிவை நோக்கிய செயல்களையும் குறிக்கின்றன. இதன் காரணமாக அவை அவற்றின் புலன்களில் வாழ்க்கையில் அடிமை. இந்த வாழ்க்கையில் இந்த அடிப்படை குறிக்கோள்களால் மனிதன் எவ்வளவு அதிகமாக பின்தொடர்கிறார் அவ்வளவுதான் அவன் அவர்களுக்கு கட்டுப்படுவான். எனவே உலக வாழ்க்கையில் ஈடுபடுவோர் இந்த பரந்த மரத்தின் உண்மையான வடிவத்தை காண முடியாது. அதன் தோற்றம், முடிவு அல்லது அடித்தளத்தை அவர்களால் பார்க்க முடியாது. அவர்கள் உச்சத்தை நோக்கி முன்னேறாமல் ஒரு கிளையில் இருந்து இன்னொரு கிளையில் அலைந்து திரிகிறார்கள். ஏனென்றால் அவர்களின் நடவடிக்கைகள் உயர்ந்த நோக்கத்தை அடைவதை நோக்கமாக கொண்டது அல்ல, மாறாக அடிப்படை விலங்கு உள்ளுணர்வுகளுடன் பூர்த்தி செய்வதாகும். சரியா? அதனால அவளுக்கு இந்த மரத்தை பத்தி ஒண்ணுமே புரியாது. பெருமை, மாயை மற்றும் இணைப்புகளிலிருந்து விடுபட்டவை இன்பம் மற்றும் வேதனையில் அலட்சியமாக இருக்கிறார்கள். அறியாமையில் இருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். ஆன்மீக பாதையில் உள்ளன மற்றும் உச்ச தெய்வீக நபர்களிடம் சரணடைங்கள். இந்த நிலையை அடைந்தவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இது அதாவது உலகத்தை எது ஒளிர செய்து சூரியன், சந்திரன் அல்லது நெருப்பு அல்ல, மாறாக உச்ச ஒளி. இது நமது புரிதலை வெளிச்சமாக்கும் உயர் புரிதலின் ஒளி. இத்தகைய நபர்களுக்கு சச்சரவு மற்றும் உலக வாழ்க்கை முடிவடைகிறது. ஏனெனில் அவர்கள் பொருள் விஷயங்களிலிருந்து பிரிந்திருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் பொருள் உலகத்துக்கு திரும்புவது இல்லை. சரியா? இப்போ நம்மெல்லாம் எல்லாத்துலேயும் அட்டாச்சாக இருக்கிறதுனால பொருள் உலகத்துக்கு நம்ம திரும்பி வர்றதுக்கு நமக்கெல்லாம் நிறைய இது இருக்குது. அதனால அதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கணும். சூரியன் ஒளி கொடுக்கறது, சந்திரன் ஒளி கொடுக்கறது, இதெல்லாம் வெளிச்சம் இருக்குது, நமக்கு சௌரியமாக இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது அந்த ஒளி எதுக்காக வருது, யார் மூலியமாக வருதுங்கிறது நமக்கு தெரியாது. அது பகவான் கொடுக்குறாங்கிறத அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். 1000 சூரியன்கள் உத்தமில் கிருஷ்ணலோகத்தில் இருக்கிறது வேற, இங்கே நமக்கு கிடைக்குது டே அண்ட் நைட் கிடைக்கிறதுக்கு காரணம் யாரு? கிருஷ்ண பகவான். அதை புரிஞ்சிருந்தாலே நமக்கு இந்த சாப்டர் புரிஞ்சு போகும். ஓகேயா? ஸோ அத்தியாயம் 14 என்ன படித்தோம்? குணங்களின் நிபந்தனை. 14 குணங்களின் நிபந்தனை படித்தோம். குணாதிசயங்கள், செயல்களில் மற்றும் இறப்பு முறைகளை மாற்றுது, இதெல்லாம் படித்தோம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம். நம்ம பற்று இல்லாமல் இருக்கணும், டிட்டாச்சாக இருக்கணும். ஆனால் பகவான்கிட்டையும் சரணடையணும். அது டிட்டாச் ஆகி சரணடைஞ்சாச்சுன்னா நமக்கு நல்ல முக்தி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்கு. ஜட உலகத்திலேருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுது. இந்த ஜட உலகத்திலேருந்து அட்டாச்மெண்ட்டை குறைச்சிட்டு டிட்டாச் ஆகி நம்ம ஆன்மீக உலகத்துக்கு மெதுவாக போக பழகிக்கணும். ஒரே நாளில் வராது, மெதுவாக தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம படிக்கணும். இப்போ தானே 10 நாளாக நமக்கு இதை பற்றி புரிஞ்சிருக்கு. அதனால இதை கொஞ்சம் நல்லாவே இன்னும் டீட்டெயிலாக படிச்சுட்டே கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல காத்தால் எழுந்துக்கணும். சாத்விக குணத்துக்கு நம்ம வரணும். ஒன்றொன்னா ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாம் பண்ண முடியும். முடியாதுங்கிறதே யாருக்கும் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவுமே முடியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம். ஒன்று இம்பாசிபிள் இஸ் ஃபவுண்ட் இன் த டிக்ஷனரி ஆஃப் ஃபூல்ஸ். அவளோட டிக்ஷனரியில் தான் இம்பாசிபிள் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. நம்மளாம் என்ன சொல்லணும், நம்மளால ட்ரை பண்ணுறேன்ட்டு ட்ரை பண்ணாக்க ட்ரை டில் த கோல் இஸ் ரீச்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளால எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ பண்ணினா அதுக்கு ஒரு நாளைக்கு அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால அது தயவு செய்து அதை ட்ரை பண்ணுங்க. ஜட உலகத்துலேருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்றதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த உலகில் நம்ம பராமரிப்பதாக கிருஷ்ணரின் நிலையை உணரணும். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். இத்தனையும் 20 ஸ்லோகம் தான், சின்ன சாப்டர் தான். ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, ஒவ்வொரு சாப்டரும் ஒவ்வொரு விதத்தில் இம்பார்ட்டன்ட். இது ஒரு விதத்தில் இம்பார்ட்டன்ட். ஆலமரம்ங்கிறது தான் இந்த சாப்டருடைய முதல் இது மெயின் பாயிண்ட். ஆலமரத்தை வச்சு தான் நம்ம இதில் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நம்ம அதை சொல்லிக்கிறோம்.
ஸோ இந்த சாப்டர் 15 வந்து புருஷோத்தம யோகம், இந்த யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன் இல்லையா. ஃப்ரம் மெட்டீரியல் வேர்ல்ட் டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி போகணும்? பை டிட்டாச்மெண்ட் அண்ட் சரண்டர். நம்ம டிட்டாச்மெண்ட் அதுலேருந்து தொடர்ந்துட்டு சரண்டர், பகவான்கிட்ட சரண்டர் ஆகிடும். அப்ரிஷியேட்டிங் கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் அவர் மெயின்டைனர் இன் திஸ் வேர்ல்டு. அவரை வந்து நம்ம அவர்கிட்ட பக்தனா ஆகி அவரோட டிவோட்டி ஆகிடும். நோயிங் கிருஷ்ணா மீன்ஸ் நோயிங் எவ்ரிதிங். கிருஷ்ணரை நமக்கு தெரிஞ்சாச்சுன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சுட்டுன்னு அர்த்தம். கிருஷ்ணரை புரியறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. புரிஞ்சுட்டுனாக்க நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, எஸ்மா கமலா மாதாஜி 15.1 படிங்க. Yes, Mataji. Yes. Shri Bhagavan Vacha Uttamoolam Adashakam Ashwatam Prahuravyayam Chandamsi Yasya Parnani Yastam Veda Savedavite. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றது? ஆலமரம்னு இருக்கு, இலை கிளைகள்லாம் இருக்கு, இலைகள் இருக்கு எல்லாம். அந்த மரத்தை தெரிஞ்சவன் வேதங்களை அறிந்தவன் அர்த்தம். ஜட உலகின் பிணைப்புகளை ஒரு அரச மரத்திற்கு இங்கே ஒப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலகன் என்னும் இந்த மரம் முடிவற்றது. மரத்தின் பற்றுதல் கொண்டவனுக்கு முக்தி பெற வாய்ப்பு இல்லை. ஒருவனை உயர்த்துவதற்கான வேத மந்திரங்கள் இம்மரத்தின் இலைகள் என்று கூறப்படுகின்றன. வேத மந்திரங்கள் மரத்தில் இருக்கிற இலைகள். வேர்கள் வந்து மேல் நோக்கி வளர்கின்றன. பிரம்மா வசிக்கும் உயர்ந்த கிரகத்திலிருந்து தொடங்குகிறது. அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். கிளைகள் கீழும் வேர்கள் மேலுமாக இருக்கும். மரத்தின் நீர் தேக்கத்தில் அருகில் காண முடியும். இந்த மாதிரி ஜட உலகம் என்னும் இந்த மரம் ஆன்மீக உலகம் என்னும் உண்மையான மரத்தின் பிரதிபலிப்பாகும். உண்மையான ஆன்மீக மரத்தினோட பிரதிபலிப்பு தான் இந்த ஜட உலகம். நம்ம இந்த ஜட உலகத்துல இருந்துட்டு இந்த மாயையில சிக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஆன்மீக உலகம் என்னும் உண்மையான மரத்தின் பிரதிபலிப்பாகும். மரத்தின் பிம்பத்தின் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகில் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. ஜட வாழ்க்கையில் இருந்து வெளியேற விரும்புபவன் இந்த மரத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். இந்த மரத்தை நமக்கு அழகா புரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்க. நமக்கு மரம் வந்து மேல இருக்கிறது தான் ஆன்மீகம். அந்த நிழல்ல தெரியறது இல்லையா, அந்த ஷேட்ல, அதெல்லாம் தான் வந்து நமக்கு பௌதீக உலகம். அதுல இருந்து தான் அந்த மாயையில நம்மளாம் சிக்குண்டு தவிச்சுட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம வெளியேறி வரணும். அதுதான் இந்த ஸ்லோகம். இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ அதாவது அந்த ஆலமரத்துல அதுல மேல் கீழான கிளைகள் என்ன பல்வேறு லோகங்களை காமிக்கிறது. கீழ் கிளைகள் வந்து மனிதர்கள், விலங்குகள் முதலிட காமிக்கிறது. மேல இருக்கிற கிளைகள் வந்து தேவர்கள், கந்தர்வர்கள், உயர் லோகவாசிகள் காமிக்கிறது. மரத்தில் அளிக்கப்படும் நீர் போடுறது ஜட இயற்கையின் முக்குணங்கள். ஓகே, கிளைகளின் நுனிகள் வந்து புலன்கள். கிளைகளிலிருந்து வரும் உபகிளைகள் புலனின்ப பொருட்கள். மரத்தின் உபவேர்கள் பல நோக்கு செயல்கள். மரத்தின் பழங்கள் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். ஓகே, இலைகள் வந்து வேதங்கள். இதை தெரிஞ்சுக்கணும் நமக்கு. இந்த மரத்தில் பற்று கொண்டிருக்கும் வரை பல்வேறு பிறவிகள் தொடர வேண்டி இருக்கும். இதை வந்து நம்ம இந்த மரத்து மேல பற்று இல்லாம இருந்தா தான் நம்ம திரும்பி வர முடியாது. இல்லைன்னா பிறப்புங்கிறது மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கும். அதனால மரத்துலேருந்து பற்ற மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குறைச்சின்னு வரணும். புண்ணிய பாவ வடிவுகளுக்கு ஏற்றவாறு பிறவிகள் அமையும். நம்ம பண்ண புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்த பிறவி நமக்கு கிடைக்கும். ஓகே, இந்த 15.1 ஸ்லோகம் வந்து எக்ஸ்பிளனேஷன் போருமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா உங்களுக்கு டீட்டெயில்ஸ்? யாராவது சொல்லுங்க. வேணுமானாக்க சொல்றேன், இன்னும் கொஞ்சம் சொல்றேன். புரிஞ்சு கொஞ்சம் தேவைப்படுறது இல்லையா? சரி, நான் பர்ஃபெக்ட்ல உங்களுக்கு இதுல இருந்து நம்ம அதாவது இந்த ஆலமரம்ங்கிறத புரிஞ்சுட்டேன்னு வச்சுங்களேன். இந்த சாப்டர் அப்புறம் புரிஞ்ச மாதிரி தான் உங்களுக்கு. அதாவது ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு மரம் இருக்கு, அரச மரம் இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஒரு கால்வாய், ஒரு ரிவருக்கு கிட்டக்க இருக்கிறது. அந்த ரிவர்ல என்ன தெரியுது? அந்த மரத்தினுடைய நிழல் தெரியுது. இந்த மரம்ங்கிறது தான் ஆக்சுவலா நம்ம பார்க்குற மரம் தான் ஆன்மீக உலகம்.
ஓகே, நம்ம கீழே இந்த தண்ணிக்குள்ள பாக்குறது தான் பௌதீக உலகம், ஜட உலகம். நம்ம நம்ம எல்லாம் இப்போ அதை தான் உழந்துட்டு இருக்கோம். அதனால அந்த உலகத்திலேருந்து நம்ம உழறதை விட்டுட்டு நம்ம ரியலா இருக்கிற ஆன்மீக உலகத்துக்கு நம்ம வரணும். அவ்வளவுதான் முக்கியமான பாயிண்ட். இது புரிஞ்சுதா உங்களுக்கு இந்த பாயிண்ட் வரைக்கும்? ஓகே மாதாஜி. இந்த பாயிண்ட் இந்த அளவு புரிஞ்சுட்டா உங்களுக்கு அப்புறம் பாக்கி எல்லாம் வரிசையா ஒன்னொன்னும் அந்த இலையினா என்ன பண்ணும், இதுனா என்ன பண்ணணும், அதை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். இப்போ வந்து ஜட உலகின் பிழைப்புகள் ஒரு அரச மரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளன. பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவனை பொறுத்தவரை அரச மரத்திற்கு முடிவே இல்லை. அவன் ஒரு கிளையிலிருந்து மற்ற கிளைக்கு அதிலிருந்து வேறு ஒன்றுக்கு என தெரிந்து கொண்டு உள்ளான். ஜட உலகம் இந்த மரம் முடிவற்றது. இந்த மரத்திடம் பற்றுதல் கொண்டவனுக்கு முக்தி பெற வாய்ப்பு இல்லை. இந்த மரத்து மேல அந்த ஜட உலகத்துல ஆசை வச்சிருந்தோம்னா, ஐயோ இந்த வீடு வாங்கணும், நமக்கு இன்னைக்கு டிவியை வாங்கணும், அந்த ஃப்ரிட்ஜை வாங்கணும், அதை வாங்கணும், அந்த மாதிரி இந்த இதெல்லாம் கம்ப்ளீட்டா நம்ம புத்தி, ஐயோ அந்த குழந்தை வரப்போறது, அந்த குழந்தைக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி தரணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், நம்ம மாலுக்கு போகணும், அதை நம்ம கம்ப்ளீட்டா அட்டாச்சாவே இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இருந்தோம்னா நமக்கு முக்திக்கான வழி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுல இருந்து விடுபட்டு வரணும். அதுதான் முக்கியமான பாயிண்ட். அது ஒருவனை உயர்த்துவதற்கான வேத மந்திரங்கள் இந்த மரத்தின் இலைகள் என்று கூறப்படுகிறது. அந்த மரத்துல இருக்கிற இலைகளை வந்து வேதங்களுக்கு சொல்றான். இதன் வேர்கள் மேல் நோக்கி வளர்கின்றன. ஏனெனில் இந்த உலகத்தில் மிக உயர்ந்த கிரகமான பிரம்மா வசிக்கும் இடத்திலிருந்து அவை தொடங்குகிறது. மாயையின் இந்த அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். சரியா? இந்த பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறையை புரிந்து கொள்ளும் அவசியம் முந்தைய அத்தியாயங்களை இது வரைக்கும் படிச்சிருக்கோம், எப்படி விடுபட்டு வரணும்னு, இல்லையா? இது பரமபுருஷர்களுக்கான பக்தி தொண்டே மிகச் சிறந்த வழி. இந்த மாதிரி எப்படி திருப்பி திருப்பி பௌதிக உலகத்திலேருந்து இந்த வாங்கன்னு சொல்றேனே, எப்படி வருது அப்படின்னு கேட்டா, ஈஸியஸ்ட் வே இந்த கலியுகத்துல சாண்டிங் த மகா மந்த்ரா. அதை கண்டிப்பா நீங்க 16 ரவுண்டு வரைக்கும் வந்துட்டேன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு யூ வில் ஃபீல் த டிஃபரன்ஸ். அதை தெரிஞ்சிடும் உங்களுக்கு அப்பவே. இந்த கிளைகள் அந்த இதை வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த கிளைகள் எங்கெல்லாம் போடுதுன்னு அந்த சார்ட்டை வந்து நீங்க மனசுல பதிஞ்சிருந்தெல்லாம் புரிய முடியும். அந்த வழிமுறை ஒரு அறிந்தால் உண்மையில் வேதங்களை அறிந்தவர், வேதங்களை சடங்குகளால் கவரப்படுவர், இந்த மரத்தின் அழகான பச்சை இலைகளால் கவரப்படுகிறான். உண்மையில் அவன் வேதங்களில் குறிக்கோளை சரியாக அறியவில்லை. முழுமுதற் கடவுளால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி வேதங்களின் நோக்கம் பிம்பம் போன்ற இந்த மரத்தை வெட்டி சாய்த்து ஆன்மீக உலகின் உண்மை உதாரத்தை அடைவதாகும். ஆன்மீக உலகில் இருக்கிற உண்மையான உருவத்தை அடைய வழியாகும். ஓகேயா? ஓரளவுக்கு புரிஞ்சுதா? இல்ல இது புரியறதுக்கு கொஞ்சம் இருக்கும். இந்த ரெக்கார்டிங்க மறுபடியும் ஒரு கேட்டு பாருங்க. எஸ்மா 15.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. अधशोर्धं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृता विषय प्रबलाः अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விதிக்கின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இந்த மரத்தில் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களை சம்பந்தப்பட்டுள்ளன. சரியா? ஆலமரனுடைய வர்ணனை மறுபடியும் தொடர்ந்து, கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ள கீழ்ப்பகுதிகளில் மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் என ஜீவாத்மாக்களின் பலதரப்பட்ட தோற்றங்கள் இருக்கின்றன. மேற்பகுதியிலோ தேவர்கள், கந்தர்வர்கள் போன்ற உயர்நிலை ஜீவன்கள் உள்ளனர். மரம் நீரால் வளப்படுத்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்படுகிறது. மரத்தின் உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாக கருதப்படுகின்றன. கிளைகளின் நுனியில் காது, மூக்கு, கண் முதலிய புலன்கள் உள்ளன. மூலவேர் பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்கள் மானிட லோகத்திலும் உள்ளன. புண்ணிய செயல்களை பலன்களை உயர் லோகங்களை அனுபவித்த பிறகு பூவிலகிற்கு இறங்கி வந்து மீண்டும் தனது கர்மத்தில் புதுப்பிக்கிறான். மானிடர்களின் இந்த உலகம் செயல்களின் களமாக கூறப்படுகிறது. இது வந்து 15.5 இந்த மரத்தின் பற்றின்மை எனும் ஆயுதத்தால் இந்த ஜட உலக தொடர்பை விளக்க வேண்டும். எப்படி பற்றின்மை? டிட்டாச்மெண்ட். இந்த மரத்தின் உண்மை உருவம்
இந்த உலகில் காணப்படக்கூடியது இல்லை. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஓகேயா? அதாவது பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கங்களிலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துண்ணும் என்றும் இருமையை ஒழித்து மயக்கம் உறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றான். சச்சித் ஆனந்தா விக்கிரகா. கிருஷ்ணா இஸ் ஆல்சோ கால்டு சச்சித் ஆனந்தான்னு சொல்றோம். ஏன்? எங்கேயும் இருப்பார், சச்சினா எங்கேயும் இருப்பார், எட்டர்னல் எக்ஸிஸ்டன்ஸ். அதாவது சித்னா ஆனந்தம், நாலேஜ், ஆனந்த்னா ஜாய், சந்தோஷம். விக்கிரக உருவமாக கோயிலில் பார்க்கிறது. சரணடையும் முறை விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜட உலகில் ஏதேனும் மரியாதையை எப்போதும் எதிர்பார்க்கும் நபரால் பரமபுருஷரிடம் சரணடைய முடியாது. இன்ப துன்பம், சுகம், துக்கம் முதலிய இருமைகளில் இருந்து விடுதலை பெற்று ஞானத்தின் முழுமை பெறுபவன் பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது சாத்தியமாகிறது. சரியா? ஸோ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுனா என்ன? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுனா ஆன்மீக உலகம், மெட்டீரியல் வேர்ல்டுனா பௌதிக உலகம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் இருக்கிறதெல்லாம் எல்லாமே, ஆன்மீக உலகத்தில் எல்லாமே பர்மனெண்ட்டு. இங்கே இருக்கிறதெல்லாம் இது ரியலாக இருக்கு, ஆனால் டெம்பரரி, நமக்கு சம்பந்தம், சொந்தம், இது நிரந்தரம் இல்லை. ட்ரூ ஹாப்பினஸ் கிடைக்கும் ஆன்மீகத்தில் போனேன்னா. அதாவது சாண்டிங் பண்ணால் அதுக்கு உண்டான இது வந்து ட்ரூவாக தான் கிடைக்கும். இங்கே வந்து நமக்கு டெம்பரரி ஹாப்பினஸ் கிடைக்குது. என்ன அர்த்தம்? அதாவது ஒரு பார்ட்டி பண்ணுறோம், வீட்டில் ஒரு கிரக பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் விசேஷம் இருக்குது, அப்படின்னா பர்த்டே பார்ட்டிலாம் எல்லாம் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது? வீட்டில் சந்தோஷம் இருக்குது, டெம்பரரி ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு ஓடும்? அடுத்த நாளைக்கு காத்தாலும் எழுதுனா மறுபடியும் சண்டை பூசல் அந்த மாதிரி போடும். இந்த ஹாப்பினஸ் வந்து டெம்பரரி. ஆனால் அந்த மாதிரி சாண்டிங் பண்ணி நமக்கு வர ஹாப்பினஸ் ஆன்மீக உலகத்தில் அது பர்மனெண்ட். அது தெரிஞ்சு வச்சுக்கோ. ட்ரூ ரிலேஷன்ஷிப், பகவானோட நம்ம சரண்டர் ஆகி நம்ம அவரை க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்கி நமக்கு அவர்கிட்ட எல்லாமே அந்த சொந்தம் வந்து நிரந்தரமானது, அவரோட இருக்கலாம். இது வந்து டெம்பரரி ரிலேஷன்ஷிப். எல்லாரையும் விட்டுட்டு இந்த உடலானது ஆன்மா வந்து கிளம்பி வேற இடத்துக்கு போயிடும். இந்த நம்ம இருக்கிறதே வாடகை வீட்டில் தான். இந்த உடலுங்கிறது நம்ம ஆன்மாங்கிறது யாரு? நான் தான். நம்ம அவங்களுக்கு அவங்கவுங்க ஆத்மா. அவங்க வந்து அந்த ஆத்மாங்கிறது எங்க இருக்கு? ஒரு வாடகை வீடான உடல்ல உட்காந்துருக்கு. அந்த வாடகை வீட்டு உடலை எப்போ விட்டுட்டு போகணும்னு பகவான் எண்ணிக்கை எதிர்க்காரோ அந்த இடத்துல அந்த உடலை விட்டுட்டு போயிடுவோம். அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதனால இது வந்து டெம்பரரி தான் இங்க இருக்கிறதெல்லாம் அப்படிங்கிறது. நோ சேட்னஸ். அங்கே போனால் எப்போதுமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இங்கே இந்த பௌதிக உலகத்துல ஒன்லி சேட்னஸ் தான். ஏன்னா இன்பம்னு வந்ததுன்னா உடனே துன்பமும் கூடவே அந்த வீட்டில் வந்துடும். ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துருப்பா, இருந்துகிட்டே இருக்கச்சு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டை யாராவது சொல்லிவிடும். அது சொன்ன உடனே மறுபடியும் அந்த இடத்துல துக்கமாக போயிடும். அதனால இது டெம்பரரி தான், சேட்னஸ் தான் இங்கே. அதனால இந்த ரியல் ப்ராப்ளம் 4 வந்து இங்கே ஆப்சென்ட்டாக இருக்குது ஆன்மீகத்தில். இங்கே ரியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு பௌதிகத்தில். சரியா? ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம், ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறோம். நம்ம வந்து இங்கே இருக்கிறது நம்ம டெம்பரரி. வி ஃபர்கெட் த ஃபேக்ட் that we are here temporarily. நம்ம இந்த இடத்துல இதுக்காக தற்காலிகமாக தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம் இல்லையா? இவன் வந்து இவன் கையில் காசை வச்சுன்னு எண்ணி பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுருக்கான். ஐ earn so much money because I am super talented. நான் ரொம்ப டேலண்டாக இருக்கோம், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் 5 லட்சம் சம்பாதிக்கிறேன் மாதத்துக்கு, நான் என்னோட படித்தேன், நான் படிச்சுட்டு நான் வந்து பெரிய ஆளானேன், நான் வேலைக்கு போனேன், நான் வந்து கம்பெனியில் பெரிய மேனேஜிங் டைரக்டர், நான் பெரிய போஸ்டில் இருக்கேன், எனக்கு இப்போ சம்பளம் கிடைக்குது, எல்லாம் என்னோட டேலண்ட் அப்படின்னு ஈகோ தன்னை பற்றியே சொல்லிட்டு இருக்கான். ஆனால் வந்து அந்த பணங்கத்தெல்லாம் யாரால் வந்தது, அவனுக்கு எப்படி வந்தது? அப்படி அவன் சின்ன வயசில் அவனுக்கு அப்பா அம்மா பேரண்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு கடவுள் வந்து கிருஷ்ணர் வந்து அம்மா அப்பா ரூபத்தில் வந்து அவளுக்கு படிக்க வைக்கிறதுக்கு செலவழித்து எல்லாத்தையும் படிக்க வச்சிருக்கா. அவளை இந்த காலத்தில் எங்கே காப்பாற்றுறா? அவளை தூக்கி ஓல்டேஜ் ஹோமில் போட்டுடுறா. நன்றி விசுவாசம் கிடையாது. அவள் கடமை அப்படின்னு சொல்கிறா. கேட்டாக்க அந்த ஓல்டேஜில் உட்காந்து பணம் இருக்குது அவன், ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்குது. இந்த பணத்தை விட்டு எல்லாத்தையுமே வாங்கிடும். பணத்தால் பாசத்தை வாங்க முடியாது, பணத்தால் எல்லாத்தையும் பகவானே வாங்க முடியாது.
நீங்கள் பணத்தை ஓரளவுக்கு தான் நம்ம அதுக்கு மரியாதை கொடுத்து வச்சுக்கணும். அது எல்லாத்தையும் பணத்தால் வாங்கிடலான்றதை நடக்காது. ஸோ இவன் கையில் இவன் பணத்தை வச்சுருக்கான், எல்லாத்தையும் இதுங்களான்னு. இந்த பணத்தை வந்து யாரால் வந்ததில்லை, சின்ன வயசில் அவளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கான். இவனோட புத்தி இருந்தது, அது வேற விஷயம். அவன் புத்தியால் இல்லை, அவன் படிக்கிறதுக்கு புத்தி இல்லைன்னாக்க அவன் முன்னேறி இருக்க முடியாது. படிச்சுட்டான், வேலைக்கு போகிறான். இதெல்லாம் நான் தான் சொன்னேன். இதெல்லாம் அவனுக்கு யார் கொடுத்துருக்கா? எல்லாம் கிருஷ்ணாவுடைய கருணை, கிருஷ்ணாவோட மர்சி தான் அப்படிங்கிறத அவன் மறந்துட்டு. அந்த ஹம்பிள்னஸ் வந்தால் தான் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். புரியுதா? இப்போ இவன் வந்து பணத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால இது என்ன குணம்னு நான் உங்களுக்கு நேற்றுக்கு சொல்லி கொடுத்தேன். யாருக்காவது தெரியுமா? ரஜோகுணம். ரஜோகுணம். அவன் வந்து பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். யாருக்கும் பணம் இல்லாமல் ஒன்றும் இந்த பௌத்திக உலகத்தில் இருக்க முடியாது. பணம் போன இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நான் பணம் கொடுன்னு சொல்லியிருக்கேன். பணம் இல்லாத ஒன்றுமே நடக்காது. ஆனால் அந்த பணத்தை அந்த இடத்துல அதுக்கு கரெக்டாக அதுக்கு உண்டான மரியாதையை எடுத்து வச்சோம். அது ஓவராக அதை வந்து அதுதான் எனக்கு வாழ்க்கை, உலகமே அதான் அப்படின்னு அப்படி போகக்கூடாது. 24 ஹவர்ஸும் பணத்துக்குன்னு உழைச்சிருக்க கூடாது. அதில் நமக்கு ஒரு 1 hour ஆன்மீகத்துக்கு நம்ம பகவானுக்குன்னு இது பண்ணி அந்த மாதிரி பண்ணணும். ஓகே, நமக்கு இந்த பிறப்பு இறப்பு கடலுக்கு தான் இந்த பிக்சர் போட்டிருக்கேன். பிறப்பு இறப்பு சின்ன குழந்தையா இருப்போம், அப்புறம் பெரியவாளாகும், வயசாகிடுச்சுன்னா இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வேற ஒரு உலகத்துக்கு போயிடுது. அது ஓகே. இதெல்லாம் எதுக்கு இந்த பிக்சர் போட்டிருக்கேன்னா, நம்ம இந்த உலகத்தில் இந்த பௌதிக உலகத்தில் டெம்பரரியாக தான் இருக்கோம். வாடகை வீட்டில் நம்ம இருக்கோம். நம்மனா என்ன, அவங்களுடைய ஆன்மா இந்த வாடகை வீடான உடல்ல இருக்குங்கிறத மறந்து போயிடுறோம். அது ஞாபகம் வந்துடுச்சுனாக்க நம்ம ஹம்பிள்னஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக. உங்ககிட்ட எத்தனை பணம் இருந்தால் என்ன, உங்ககிட்ட இருக்கிற பணம் உங்ககிட்ட வச்சுக்க போகிறேன், என்கிட்ட பணம் இருந்ததுன்னா நான் வச்சுக்க போகிறேன். அதுக்காக நீ என் பணத்து திமிரை வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்க முடியுமா? உங்கள்கிட்ட இருக்க பண திமிரை எங்கிட்ட நீங்கள் காமிக்க முடியுமா? ஹம்பிள்னஸ் தான் இம்பார்ட்டன்ட். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் தாழ்வு மனப்பான்மையாக போகக்கூடாது. அதாவது ஹம்பிள்னஸ்னாக்க எப்படி, ஒருத்தருக்குள்ள மரியாதையாக கொடுத்து அவளோட ஹம்பிள்னஸ்க்கு என்ன கரெக்ட் தமிழ், ஒரு பணிவாக இருக்கணும். ஹம்பிள்னஸ் என்ன, பணிவாக இருக்கணும். ஓகே, எஸ்மா 15.5 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. நிர்மாண மோஹித சங்க தோஷ ஆத்யாத்மிநித்ய விநிவృత్త காமஹ த்வந்த்வை விமுக்தாஹ சுக துக்க சங்கே கச்சந்தி அமுதாஹ பதம் அவ்யயம் தத். பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். அவர்கிட்ட போய் எப்படி அடைய முடியும்? பொய், கௌரவம், மயக்கம் அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாமே இருக்கக்கூடாது. அந்த அசோசியேஷன்ல நம்ம ஜாயினே பண்ணக்கூடாது. நித்தியத்தை புரிந்து கொண்டு பகவான் இருக்காருங்கிறத புரிஞ்சுட்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இந்த லஸ்ட்டை நம்ம விட்டுட்டு இன்ப துன்பம் இன்பம் விரும்பி ஒழித்து, இந்த இன்பம் துன்பம்லாம் மாறி மாறி வந்துன்னு தான் இருக்கும். இந்த பௌதிக உலகத்துலேருந்து அதுலேருந்து ஒழிச்சுட்டு மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷன் சரணவது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு நித்திய ராஜ்யத்தை அவளால் ஈஸியாக அடைய முடியும். சரணடை முறை அருமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வத்தினால் மயங்காமல் இருக்க வேண்டும். உண்மை அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் ஜட இயற்கையில் எஜமானன் தான் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானே எஜமானர் என்றும் அவன் அறிய வேண்டும். அது தெரிஞ்சா போறோம். நம்ம தான் நான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, நான் இல்லை, எல்லாத்துக்கும் உரிமையாளர் பகவான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் விரும்பியை ஒழித்து மயக்கமுறாமல் பரமபுருஷன் சரணது இவ்வாறு என்பதை அறிந்து அது நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். சச்சித் ஆனந்தா அதை படிச்சுட்டோம் நம்ம. சரியா? இந்த சரணடை முறையை விவரிக்க இந்த ஜட உலகில் ஏதேனும் மரியாதை எப்போதும் எதிர்பார்க்கும் நபரால் பரமபுருஷனிடம் சரணடைய முடியாது. அதனால நமக்கு இதெல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் விட்டுட்டு சரண்டர் ஆயிட்டு எல்லாத்தையுமே இந்த உலகத்துலேருந்து மெதுவாக நம்மளை மாற்றிட்டு இருந்தாக்க நமக்கு ஆன்மீகத்தில் நமக்கு முன்னேற முடியும். எனது அந்த பரம வாசஸ்தலம் வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை.
அங்கே எங்கள் கிட்டக்க வந்துட்டு எல்லாம் கிருஷ்ணலோகத்துக்கு சூரியனும் கிடையாது, சந்திரனும் கிடையாது, நெருப்பும் கிடையாது, கரண்ட் எலக்ட்ரிசிட்டியும் கிடையாது. அங்கே அதனால ஒளியூட்டப்படுது. என்னோட சுய வெளிச்சத்தினால தான் அது இருக்கு. 1000 சூரியன்கள் உதிச்ச அளவுக்கு அங்கே அவருடைய உலக பிருந்தாவன் வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். சரியா? அங்கே வந்தவா யாருமே திரும்பி வர மாட்டாங்க இந்த உலகத்துக்கு. சரியா? 15.7 படிங்க கமலாஜி. Yes, Mataji. ममैवांशो जीवलोके जीवभूतः सनातनः मनः सस्तानि इन्द्रियाणि प्रकृतिस्तानि कर्षति. இந்த கட்டுண்ட உடலில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனக்கு நிச்சயமான அம்சங்களாவார்கள். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். அதனால எதனால மனம் உட்பட 6 கட்டுண்ட எல்லாத்துலயும் நம்ம மெட்டீரியல்ல அட்டாச்சா அதுல போய் கட்டுண்டு இருக்கும். அதனால தான் நம்ம அவசப்படுகிறோம், சிரமப்படுகிறோம். ஓகே. ஜீவாத்மா பரமபுருஷன் நிச்சயமான அம்சமாகும். பரமபுருஷ பகவான் எண்ணற்ற ரூபங்களில் தன்னை விரிவுபடுத்தி தோற்றமளிக்கிறார். முதல் நிலை விஷ்ணு தத்துவம் என்றும் 2ஆம் நிலை ஜீவ தத்துவம் என்றும் அறியப்படுகின்றன. விஷ்ணு தத்துவங்கள் சுய அம்சங்கள் என்றும் ஜீவாத்மாக்கள் பின்ன அம்சங்கள் என்றும் கூறப்படுகின்றன. ஓகே. விஷ்ணு தத்துவம் சுய அம்சம், ஜீவாத்மாக்கள் பின்ன அம்சங்கள் என்று கூறப்படுகின்றன. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் மிகவும் சிரமப்படுகிறார்கள் இல்லையா? ஜீவாத்மாவின் அடையாளம் பரமபுருஷரின் நித்தியமான அம்சமாக மனிதர்கள், பூனைகள், நாய்கள் மட்டுமல்ல, ஜட ஒளியின் மிகப்பெரிய அதிகாரிகளான பிரம்மா, சிவன் என விஷ்ணு உட்பட எல்லா உயிர் வாழிகளும் பரமபுருஷ பகவானின் அம்சங்களே. மனம் சத்துவகுணத்தில் இருக்கும்போது அவனது செயல்கள் நல்லவையாக உள்ளன. மனம் ரஜோகுணத்தில் இருக்கும்போது அவனது செயல்கள் தொல்லை கொடுப்பவையாக இருக்கின்றன. மனம் தமோ குணத்தில் இருக்கும்போது அவன் கீழ்நிலை உயிரினங்களுக்கு பிரயாணம் செய்கிறான். ஓகே. அந்த மாதிரி நம்ம அந்தந்த இப்போ மார்னிங்ல பார்த்தேன்னா எல்லாரும் சத்துவ குணத்துல இருப்போம். அதுக்கப்புறமா மத்தியானம் ஆச்சுனாக்கா தூக்கம் வந்துடும், டயர்டாயிடும் அப்படின்ட்டு அது ரஜோகுணத்துக்கு போகிறோம். அப்புறம் ஈவினிங் ஆச்சுனாக்கா என்னாகும், அதை சாப்பிடலாமா, இதுங்களாமா, குடிக்கலாமா, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் பண்ணணும்ட்டு நமக்கு ஆசை வந்துடும். ஸோ மறுபடியும் தம்ம கொண்டு. ஸோ ஒரு நாளைக்கே நம்ம ஒரே ஆள் நம்மளே 3 குணத்துக்கும் நம்ம மாறி மாறி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். சரி, அது எப்படியாவது நம்ம ஒரே குணத்தில் இருக்கிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே. எஸ்மா 15.8 படிங்க கமலாஜி. Yes, Mataji. शरीरं यत् अवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि शम्याति वायुर्गन्धान् इवाशयात्. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உடலில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் வெவ்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை எடுப்பதற்காக இதனை கைவிடுகிறான். இப்போ இந்த உடலை விட்டு இந்த ஆன்மாங்கிறது போறது, உயிர் போறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆன்மா போறதே அது என்ன பண்ணும், இதுல இருக்க நம்ம இத்தனை நாளா நம்ம என்னென்ன இது இருக்கும் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம், உணர்வுகளை எல்லாம் அது தாங்கிட்டு தான் அது போகும். அந்த ஆத்மா எடுத்துட்டு போகும். அது இன்னொரு இடத்துல போய் அதை கண்டினியூ பண்ணும். சரியா? அதை அந்த இதை புரியணும். அதுல உயிர் வாழி இங்கே ஈஸ்வரன், இதுல ஈஸ்வரன் வருதான், இங்கே உயிர் வாழி ஈஸ்வர் தனது ஈஸ்வரே தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்படுகிறார். ஈஸ்வர வந்து பாருங்க, எச்சாப்யுக்ராம ஈஸ்வர. அதனால இது உயிர் வாழி ஈஸ்வரா, இங்கே ஈஸ்வரா தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்படுகிறார். சரியா? As we pass from body to body, nothing belongs to us. நம்ம உடலை விட்டு போச்சு இந்த ஆத்மாவோட நமக்கு எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. திஸ் ஏரியா பிலாங்ஸ் டு மீ. இவன் கத்துறான், இது என் இடம், என் இடத்துல நீ செவரை கட்டிட்டு இருக்க அப்படின்னு கத்துறான். நோ, திஸ் ஏரியா பிலாங்ஸ் டு மீ அப்படின்னு அவன் சண்டை போடுறான். இது என்னத்துக்கு இப்படி சண்டை போடணும்? அது கையில் பேப்பர் இருந்ததுன்னா பேப்பரை காமிச்சு கவர்மெண்ட்ல கேட்டு கரெக்டாக அவாவா இருக்கு. அதுக்கு பதிலாக சண்டை போட்டுருக்கிறதுல அர்த்தமே இல்லையே. இந்த மாதிரி திஸ் ஏரியா பிலாங்ஸ் டு மீ அப்படி சண்டை ஒரே இந்த மாதிரி சண்டையெல்லாம் போடுறதுக்கு நல்லது இல்லை. இந்த உலகத்துல நம்ம இருக்க போறது எத்தனை நாளைக்கு இருக்க போறோம்? வாடகை வீட்டுல இருக்கோம். இது என்னோட சொந்தம், உனக்கு சொந்தம், இது யாருக்குமே சொந்தம் இல்லை, எல்லாம் பகவானுக்கு சொந்தம்.
நம்ம இங்கே டெம்பரரியாக இருக்கோம். இந்த டெம்பரரியாக இருக்கிறதுல இந்த சண்டை பூசல் இல்லாமல் இருக்கணும். அதுக்காக அவனுக்கு விட்டு கொடுன்னு சொல்லலை. அவனுக்கு விட்டு கொடுனா நீ கவர்மெண்ட்டில் போய் நியாயமாக போட்டு ரைட்டிங்கில் கொண்டு காமிச்சேன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அனாவசியமாக போய் இன்னொரு இடத்துல நம்ம வந்து அதை ஆக்கிரமிக்கக்கூடாது. அதுக்காக இது பண்ண. எஸ்மா 15.9 மாதாஜி எஸ்மா. இதுல உயிர்வாழி இங்க ஈஸ்வரா தனது உடலின் எஜமானன் அது என்ன மாதாஜி ஒரு டைம் ஈஸ்வரா காற்று நறுமணத்தை தாங்கி செல்லும் போது அது மாதிரி நம்ம இந்த ஆன்மாவானது நம்ம இந்த உடலை விட்டு போகும்போது நம்மளுக்கு இன்னொரு பாடிக்கு போகும்போது எப்படி எடுத்துட்டு போகும்? நம்மளோட உணர்வுகளை சுமந்து செல்கிறது. சரியா? காற்றுல எப்படி போகிறது? காற்று எதோட கலக்கிறதா? அது நறுமணத்தை தாங்கி செல்றது. அது மாதிரி இந்த ஆன்மாவானது இந்த உணர்வுகளை சுமந்து செல்கிறது அப்படின்னு சொல்றோம். ஈஸ்வரா ஒரு வச்சு படிச்சுட்டுமா உங்களுக்கு அதுல உங்களுக்கு அந்த மீனிங் தானே வேணும். ஒரே நிமிஷம். 15.8 அது ஷரீரம் முதல்ல ஆரம்பிக்கிறது இல்லையா? ஷரீரம்னா உடல். யத் போல, அவாப்னோதி அடைகிறான், யத் போல, அபி மேலும், உத்கிராமதி துறந்து, ஈஸ்வரா உடலின் உரிமையாளன், கிரகித்வா பெற்று, ஏதானி இவையெல்லாம், சம்யாதி செல்கிறது, வாயு காற்று, கந்தா நறுமணம், இவ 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 போல, ஆஷயாத் அவற்றின் மூலகங்களிலிருந்து. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறாள். உயிர் வாழி இங்கு ஈஸ்வரா என்று சொல்றது அப்படின்னா தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளான். உயிர் வாழி இங்கே ஈஸ்வரா என்று அவன் விரும்பினால் தனது உடல்நிலை உயிர்நிலைக்கு மாற்றிக்கொள்ள முடியும், கீழ்நிலைக்கு கொண்டும் செல்ல முடியும். அவ என்ன ஆத்மாவோட உயிர் வாழியோட கூட இருக்கிறது யாரு? ஈஸ்வரா. அதனால அந்த உயிர் வாழி ஆத்மா போகும்போது பரமாத்மாவும் கூடவே தானே போவார் இல்லையா? ஈஸ்வரா அதுதான் சொல்லுது. அதனால கீழ்நிலைக்கும் அந்த பரமாத்மா நினைச்சாக்க அந்த ஆத்மாவை நல்ல உயர்நிலைக்கும் கொண்டு போக முடியும், இல்லைன்னா அவனை கீழ்நிலைக்கும் கொண்டு போக முடியும். கீழ்நிலைக்கு சிறிதளவு சுதந்திரம் உள்ளது. அவனது உடல் மாற்றம் அவனை பொறுத்தது. ஆனால் அவன் எத்தகைய உணர்வு உருவாக்கியுள்ளானோ அந்த உணர்வு மரண நேரத்தில் அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. அவன் பூனை அல்லது நாயை போன்ற உணர்வை வளர்த்திருந்தால் பூனை அல்லது நாயின் உடலுக்கு செல்வது நிச்சயம். அதே சமயம் தெய்வீக குணங்களின் மீது அவன் தனது உணர்வை நிறுத்தியிருந்தால் தேவரின் உடலுக்கு அவன் மாறுவான். மேலும் அவன் கிருஷ்ண உணர்வில் இருந்தால் ஆன்மீக உலகில் உள்ள கிருஷ்ணலோகத்திற்கு மாற்றம் பெற்று கிருஷ்ணருடன் உறவு கொள்வான். உடல் அழிவற்ற பின்பு எல்லாம் முடிந்து விடுகிறது என்பது பொய்யான கருத்தாகும். தனிப்பட்ட ஆத்மா ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறிக்கொண்டே உள்ளான். அவனுடைய தற்போதைய உடலும் செயல்களும் அவனது அடுத்த உடலுக்கு பின்னணியாக அமைகிறது. ஒருவர் கர்மத்தின் அடிப்படையில் பல்வேறு உடல்களை அடைகிறான். நாடளவில் அவன் அந்த உடலை விட்டு வெளியேற வேண்டும். அடுத்த உடலுக்கான கருத்தினை தாங்கி செல்லும் சூட்சும உடல் மறுபிரிவியில் மற்றொரு உடலை வளர்க்கிறது என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. ஒரு உடலிலிருந்து மறு உடலுக்கு மாற்றம் பெற்று அந்த உடலில் இருக்கும் போது துன்பப்படும் இந்த வழிமுறை கர்ஷதி அல்லது வாழ்க்கை போராட்டம் என்று கூறப்படுகிறது. அதுல வந்து கர்ஷதி வந்து கர்ஷதி என்று அல்லது வாழ்க்கை போராட்டம் என்று கூறப்படுகிறது. ஓகேயா? ஏதாவது ஐடியா கிடைச்சதா உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா அந்த அவன் அப்படிங்கிறது வந்து நாமளா வந்து இது பண்றதானா? என்னமா? அதாவது அவன் விரும்பினால் தனது உடலை உயர்நிலைக்கு மாற்றலாம், இல்லைன்னா கீழ்நிலை கூட மாத்திக்கலாம் அப்படிங்கிறது நாம ட்ரை பண்றது தானே? நம்ம ட்ரை பண்ணணும். இந்த உடலை விட்டு போறச்சே நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோமா பாவ புண்ணியங்கள் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி கூடவே பரமாத்மாவும் இருக்க. நீங்க நினைச்ச இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கிருஷ்ணரோட இதை பத்தி எல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நான் கிருஷ்ணலோகம் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சேன்னா நம்ம நினைச்சோம்னா நம்ம போக முடியுமா? போக முடியாது. அந்த ஆத்மா கூட யார் இருக்கார்? பரமாத்மா. அவர் ஈஸ்வரன் கூடவே இருக்கார். ஈஸ்வரன் அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்ட்டு. இந்த மனுஷனை நம்ம வந்து கிருஷ்ணலோகத்துக்கு கூட்டு போகணுமா வேண்டாமா அவருக்கு தெரியும். ஏன்னா நம்ம என்ன பண்றோங்கிறது அவர் தானே பார்த்துட்டு இருக்காரு. ஆத்மா வந்து தானாவே போக முடியாது ஒரு இடத்துக்கு. அதனால பரமாத்மா தான் கைட் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்னு அவர் தான் நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. நம்மளால போக முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு இந்த ஆத்மா வந்து இன்னொரு உடலுக்கு நம்மளால போக முடியாது.
அது அப்ப வந்து சுப்ரீம் லார்டு வந்து நம்ம நினைக்கணும் இந்த உடல் வந்து அங்க போகணும் அப்படின்னு வந்து அவரு நினைக்கணும் இல்ல அதுதான் நம்ம ஒரு ஆமா கான்செப்ட். இல்ல அதாவது நம்ம பண்ற கர்மாக்கள் ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கணும். நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம ஒழுங்கா இருந்தோம்னா அதுக்கு பார்த்துட்டே தானே வர்றாரு. நம்ம பண்ற காரியங்கள்லாம் ஒவ்வொரு காரியத்தையும் பகவான் கூடவே நம்ம இதயத்துல உட்காந்துருக்காரு. ஆத்மாவோட ஜீவாத்மாவோட பரமாத்மாவும் கூட உட்காந்துட்டு நம்ம பண்றதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காரு. அதனால அதை பார்த்துட்டே இருந்துட்டு இவனுக்கு இந்த மாதிரி பண்ணணும். ஓகே, முதல்ல கிருஷ்ணனோட என்னோட நண்பனா அவனை ஏத்துக்கலாம் அப்படின்னு முதல்ல அதை முடிவு பண்ணுவார். எல்லாமே அப்புறம் நம்ம உயிர் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மாவானது பிரியிற சமயத்துல அப்பவும் அவர் நம்மள கைட் பண்ணி இந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு அவர் நம்ம நினைச்ச இடத்துக்கு நம்ம போக முடியாது. ஆத்மா நினைச்ச இடத்துக்கு போக முடியாது. அதுக்கு பரமாத்மா தான் அவர் கைட் பண்ணியாகணும். ஓகே ஓகே. இது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. நீங்க லெவல் 2ல போறச்சு இன்னும் உட்காந்து இது ஒரு சாப்டர் இந்த ஒரு ஸ்லோகத்தை எடுத்து அவங்க வந்து ஒரு நாளைக்கு சொல்லி தரணும். அவங்க எல்லாம் சொல்லி தருவாங்க. ஸோ இது புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. எஸ்மா 15.9 படிச்சுட்டேல? இல்ல படிக்கணும் மாதாஜி. படிக்கணும் கமலாஜி. ஓகே. श्रोत्रं चक्षुः स्पर्शनं च रसनं घ्राणं एव च अधिष्ठाय मनश्चायं விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெரும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அறிகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அதாவது தூய்மையானது உணர்வு உண்மை நிலையில் நீரை போன்றது. நீரை மாதிரி வச்சுக்கணும். உணர்வுங்கிறது தூய்மையானதாகும். நீரை குறிப்பிட்ட நிறத்துடன் கலந்தால் அது மாற்றம் அடைகிறது. அதுபோல தூய்மையாக இருக்கும் தூய ஆன்மீக ஆத்மாவானது ஆத்மாவின் உணர்வு பௌதீக குணங்களில் தொடர்புகளுக்கு ஏற்ப மாற்றம் அடைகிறது இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த குணங்கள்லாம் மாறிட்டு இருக்கு. 84 லட்சம் வகையான உயிரினங்களில் ஏதேனும் ஒன்றை அவன் பெறலாம். அந்த மாதிரி இருந்தாக்க, அதாவது ஒரு நீருக்கு ஒப்பிடுறா உண்மையான நீரை போடுறது உணர்வுங்கிறது ஃபீலிங்ஸுங்கிறது. அந்த நீரை வந்து பியூர் நீர் தான், வாட்டருங்கிறது பியூராக தான் இருக்கு. அதுக்குள்ளே ஏதாவது கலரை போட்டேன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அது மாறி விடுறது இல்லையா? அது மாதிரி அந்த மாற்றம் அடைகிறது. அது போல தூய்மையாக இருக்கும் தூய ஆன்மீக ஆத்மா உணர்வு என்னும் பௌதிக குணங்களின் தொடர்புகளுக்கு ஏற்ப மாற்றம் அடைகிறது. ரொம்பவே இந்த இதுல வந்து அந்த இது படிச்சுன்னா ரொம்பவே எக்ஸாம்பிள் வந்து அந்த ஃபீலிங்ஸுக்கு எப்படிங்கிறது அந்த வாட்டரோட கலரை சேர்க்கறதுக்கு காமிச்சிருக்கு. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்திற்கு கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இதை அனைத்தையும் காண முடியும். ஓகே. எஸ்மா 15.11 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. 11 and 12 ரெண்டுத்தையும் படிச்சிடலாம். ஓகே மாதாஜி. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதசஹ யதாதித்யகதம் தேஜோ ஜகத்பாசயதே கிலம் யச்சந்தமசி யச்சாக்னோ தத்தேஜோ விதிமாமகம். தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. ஓகேயா? இதுல வந்து ஆன்மீக தன்னுணர்வு பாதையில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் உள்ளார்கள். ஆனால் தன்னுணர்வுல இல்லாம இருந்தாக்க அந்த உயிர் வாழ்வின் உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம் என்பதை காண இயலாது. சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது மின்சாரத்தின் பிரகாசம் ஆகியவை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிலிருந்தே வருகின்றன அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முயல வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வின் தொடக்கமாகும். அதை தெரிஞ்சிருந்தாக்கள் தான் ஸ்டார்டிங்கே அதுல தான் வருது. ஓகே. இது வந்து பிரம்ம சகிதே. எஸ் சிந்தாமணி. இது சுலோச்சனா மாதாஜி, இதை நீங்க படிக்க முடியுமா உங்களுக்கு? யூ வாண்ட் டு ரீட்? உங்களுக்கு தெரியும் இல்லையா இது? சிந்தாமணி பிரகரசாத்மது கல்பவ்ருக்ஷ தக்ஷாவ்ருதேஷ சுரபிர் அபிபாலயந்தம்
லக்ஷ்மீ சகஸ்ர சத சம்பிரமமே தேவ்யமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி ரொம்ப கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். இந்த பிரம்ம செய்தியில 5.29 இது. இந்த ஸ்லோகம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. அதாவது நான் கோவிந்தனை வழிபடுகிறேன், அவர் ஆதி புருஷன், முதல் புருஷனான அவர் பசுக்களை மேய்ப்பவர். இந்த இடம் ஆன்மீக விலையுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டது, சிந்தாமணி கற்களால். சுற்றிலும் லட்சக்கணக்கான கேட்ட வரமளிக்கும் கல்பத்தருக்கள். இந்த ஆதி புருஷனுக்கு 1000 லட்சுமிகள் அல்லது கோபியர்கள் சேவை புரிகிறார்கள். ஓகே, இந்த ஸ்லோகம் அதாவது கோவிந்தனை வழிபடுற அவரு பசுக்களை மேய்ச்சிருக்கார். அந்த இடத்துல வந்து எப்படி இருக்கு, சிந்தாமணியால உயர்ந்த கற்களால கட்டப்பட்ட இடம் அது. அதுக்காக அது படிக்கும். எஸ்மா 15.13 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Gam avisya cha bhutani dharayami aham ojasa ushnami chaushadhi sarvaha somo bhutva rasak makaha. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்று பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாக்கி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். ஓகே, நைட்ல சந்திரனோட வெளிச்சத்துல தான் காய்கறிகள்லாம் வாழ்வு ரசத்தை, அதாவது அதுக்கு டேஸ்ட் ஸ்வீட்டா இருக்கிறது, அதுக்கு என்னென்ன ரசம் கொடுக்கணுமோ அத்தனையும் அவர் கொடுத்துருக்கார் நைட்ல தான். அதே மாதிரி பழங்களுக்கும், காய்கறிகள் அண்ட் பழங்களுக்கும் கொடுக்குறார் அவர் தான். ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் அவர் இருக்கிறார். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. ஓகே, எல்லா கிரகங்களுக்கும் காற்றில் மிதப்பது இறைவனின் சக்தியினாலோ அல்லது சக்தியினாலேயே. எல்லாம் காற்றில் தானே முதக்கிறது எல்லாம். அதுக்கு காரணம் யாரு? பகவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலில் ஆத்மா இருக்கும் போது மனிதன் நீரில் மிதக்க முடியும். நமக்கு உடம்புல ஆத்மா இருக்கு. ஆத்மா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து தண்ணியில ஃப்ளோட் பண்ணி ஸ்விம்மிங் எல்லாம் பண்ண முடியும். ஆனால் இந்த உடல்ல இருந்து அந்த ஆத்மா பிரிஞ்சு போச்சுனாக்க அது என்ன ஆகும்? பாடி வந்து வெறும் வெயிட் தான் இருக்கும், அதுல ஆத்மா இருக்கிறதுல. அதனால அது என்ன ஆகும்? தண்ணிக்குள்ள மூழ்கி போயிடும் இல்லையா? வெறும் வெயிட் மொத்தம் போட்டா, கல்லை தூக்கி போட்டா கல்லு கீழே தானே போகும், மேலேயே முதக்க போறது. அதுல அந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் அது மேல முதக்க முடிஞ்சது நம்மளால. உடல் அழுகி போன பிறகு மறுபடியும் உடல் கீழே போனதுக்கு அப்புறம் அழுகி போச்சுன்னா மறுபடியும் மேல முதக்கும், அது வேற விஷயம். அதனால ஆனால் உடலை விட்ட அந்த உயிர் பிரிந்த பிறகு அந்த உடல் மூழ்குகிறது. உடல் அழுகி போன பிறகு மிதப்பது உண்மையே. ஓகே, அதாவது எல்லா உயிர்வாழிகளிலும் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்று வெளி சுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். நம்ம உடம்புல சாப்பிட சாப்பாடெல்லாம் ஜீரணமாகறதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் பகவான் தான். ஜீரண நெருப்பாக இருக்கிறேன் என்கிறார். ஸோ இந்த பிக்சர் வந்து அதாவது நம்ம ஆத்மாங்கிறது இதயத்துல ஆத்மா அண்டு பரமாத்மா இருக்குங்கிறது காமிக்கிறது. 2 பறவைகளுக்கு எக்ஸாம்பிளா காமிச்சிருக்கேன். இதுல ஒரு பறவை வந்து பழத்தை கொத்தி தின்னுட்டு இருக்கு. அதாவது இந்த பழத்தை கொத்தி திங்கிற பறவை தான் ஆத்மா. நம்மள வந்து கூடவே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கு இல்லையா, நீ பழத்தை கொத்தி திங்கிறியா அப்படின்னு அந்த பரமாத்மா கூடவே நின்றுட்டு பார்த்துருக்கார். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களும் நல்லது பண்ணாலும் பார்த்துட்டு இருக்கார், கெட்டது பண்ணாலும் பார்த்துட்டு இருக்கார். அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம முதல்ல ஒரு கொஸ்டின் கேட்டல் யாரோ, எதுக்கு நமக்கு எப்படி இந்த ஆத்மா போகும்போது வேற ஒரு உடலை அடையும், அது பரமாத்மா எந்த ஆத்மா வேற ஒரு உடலை கொடுக்குறாரோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக முடியும். பரமாத்மா ஏன் அவர் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்? ஏன்னா நம்ம பண்ற ஒவ்வொரு செயலும் டே டு டே ஆக்டிவிட்டிஸை அவர் நம்மளை கண்காணிச்சிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு தான் இந்த படம். ஓகே, இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் யாரோ ஒரு பிரபுஜி கேட்டார், அதுக்கு இதுதான் எக்ஸ்பிளனேஷன். ஓகே, நம்ம இந்த பழத்தை கொத்தி இந்த ஆத்மாவானது சாப்பிட்டு இருக்கு உட்காந்து ஒரு மரத்துல உட்காந்து, அதை கூட பக்கத்துலயே தான் இருக்காரு அவர் இல்லையா? ஒத்தொத்தரோட இதயத்துலயும் அவர் உட்காந்து பரமாத்மா நம்ம பண்ற பழத்தை சாப்பிடுற, இதை திருடுற, அதை பண்ற, என்னென்ன பண்றோம் எல்லாத்தையும் அத்தனையும் பார்த்துட்டு இருக்காருங்கிறது புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகிறது. எல்லா வேதங்களாலும் அறிய வேண்டியவனும் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவிடும், வேதங்களை அறிபவனும் நானே. எல்லாத்துக்கும் நான் தான் அப்படிங்கிறார். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என்று 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள்,
ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, இங்கே இந்த இந்த ஜட உலகத்துல எல்லாரும் தவறுகள் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனா ஆன்மீக உலகத்துல இருக்கலாம் அவர் தான் ஏன்னா வந்து அது கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுட்டு தூய்மையான பியோர் டியூவட்டியா போடுறதுனால அவள்லாம் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கிறார். 3 உலகத்திலையும் போய் அவர் தான் பாதுகாத்துருக்கார் எல்லாத்தையும். ஓகே, 15.18 படிங்க கமலாஜி. Yes, Mataji. यस्माक्षरम् अतितोऽहम् अक्षरात् अपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रथितः पुरुषोत्तमः. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். கட்டுண்ட ஆத்மாவும் சரி, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை எவரும் மிஞ்ச இயலாது. உத்தம அப்படின்னு அந்த சொல்லு வந்திருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. பரமபுருஷ பகவானை யாராலும் மிஞ்ச முடியாது. உத்தமன் புருஷோத்தமான் எப்படி பேர் வந்தது? புருஷர்கள்ல உத்தமனா அவரை யாராலையும் மிஞ்ச முடியாது. அதுக்கு மேல யாரும் பெஸ்ட் யாரும் சொல்ல முடியாது. எஸ், 19 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Yo mam evam asammudo janati purushottamam sa sarvavid bhajati mam sarvabhavena bharata. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். அவரை பகவான்னு யார் அறிஞ்சிக்கிறானோ அவனே எனது பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட முடியும். பகவான் கிருஷ்ணரே புருஷோத்தமர் என்பதை அறிபவர், எல்லாவற்றையும் அறிபவர் என்று கடவுளே விளக்குகிறார் இல்லையா? கடவுளே விளக்குகிறார். பக்குவமற்ற அறிவாளி பூரண உண்மையை பற்றி கற்பனை செய்து கொண்டே போகிறான். ஆனால் பக்குவமான அறிஞனோ பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடுகிறான். இதுல பஜத்தி என்னும் சொல் பரமபுருஷருக்கு தொண்டு செய்யும், பரமபுருஷனின் தொண்டு சம்பந்தப்பட்டது. ஓகே, இதுல பஜத்தின்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க, பஜத்தி மாம் சர்வவித் பஜத்தி மாம். பஜத்தி என்னும் சொல் பரமபுருஷனின் தொண்டு சம்பந்தப்பட்டது. எஸ்மா, 20 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Iti guhyatamam shastram idam yuktam maya naga etad bhutva buddhiman shat kritakrityascha bharata. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஓகே, சாஸ்திரங்களின் மிக ரகசியமான பகுதியை உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதால் ஜட இயற்கை குணங்களில் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். இந்த அத்தியாயத்தில் முதல் 5 ஸ்லோகங்கள் இதய பலவீனத்திலிருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை விளக்கின. மீதமுள்ள ஸ்லோகங்கள் புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, முதல் 5 தான் அந்த வழிமுறை தான் சொல்லிட்டு முதல் 5 ஸ்லோகம். பாக்கி எல்லாம் புருஷோத்தம யோகத்தை பத்தி விவரிச்சது. ஸோ 20 ஸ்லோகம் முடிஞ்சு போச்சு இதோட. ஸோ இந்த சாப்டர்ல என்ன படித்தோம்? பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் ஜட உலகிலிருந்து ஆன்மீகத்திற்கு எப்படி போகிறது, இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம், இத்தனையும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த சாப்டர்ல என்ன 2 வாழ்க்கைக்கான படிக்க போகிறோம். வாழ்க்கைக்கான பாடம்: நாம் அனைவருமே தனித்துணிவுடன் பிறந்தோம். யாரையும் நகல் செய்ய முயற்சிக்காதீர்கள். உண்மையே அழகானதே. ஓகேயா? அவங்களுக்கு உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நம்மை புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நம்ம இதை ஹெல்ப் பண்ணேன் பார்த்து ஒரு வாட்டி ஒரு கொஞ்சமான ப்ரேஸ் பண்ணக்கூடாது. அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணி இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும் போது அது அவளோட டியூட்டிப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்
அப்படின்ட்டு அப்படிதான் சொல்றோம் ஒழிய, ஆனால் பகவான் எல்லாவற்றையும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு. நம்ம பகவான் நம்மகிட்ட என்னதான் எதுங்கிறார், எல்லாத்துக்கும் நமக்கு வருகிறதுல அவர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கார். அதனால அவர் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்கிறார். அந்த மாதிரி காரணமற்ற அன்பு இருக்கணும் நம்மகிட்ட. நம்ம வந்து மற்றவாள்லாம் நம்ம புகழணும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம யாரை புகழறோம், மற்றவாள் ஏதாவது செஞ்சானாக்க அது அவளோட டியூட்டி அப்படின்னு சொல்றோம், கடமைன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இப்போ குழந்தைகளை எல்லாம் நம்ம வந்து இப்போ வளர்க்குறோம்னா நம்மளோட கடமையை வளர்த்தோம்னா, அந்த குழந்தைகளும் அதே மாதிரி அம்மா அப்பாக்களை பார்த்துக்கணுமா இல்லையா? அதுகள் பார்த்துக்கல அப்படின்னாக்க என்ன பண்ணா, அதுகள் வந்து அதனுடைய கடமையிலேருந்து அதுகள் தவறி போகிறார்கள். அதெல்லாம் பாவங்கள். இந்த காலத்துல குழந்தைகள் அதுதான் மேக்சிமம் நிறைய வீட்டுல பண்ணிட்டு இருக்கா. ஓல்டேஜ் ஹோம்ல பணம் இருக்கிறதுனால ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுட்டு இருக்கா. அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால மற்றவா நம்ம பண்றச்சு அது எங்க அம்மா அப்பாவும் வளர்த்தானா அவளோட கடமை வளர்த்தா அப்படிங்கிற அதே இது அவ செய்யணும் அப்படிங்கிற சமயத்துல அதை வந்து செய்ய மாட்டேங்கிறா. அவர் அந்த கடமையை அவ செஞ்சானாக்க நம்ம அதை ஐயோ கடமை பண்றது குழந்தைகள் சில வீட்டுல நல்லா பாத்துக்கிறாலே அந்த இடத்துல குழந்தைகள் பண்றது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். வாட் இஸ் சரி, எல்லாரும் இது ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணிடலாம். வாஞ்சா கல்பதரூபசிச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே ஹரே